இப்போ சவுண்ட்ஸ் ஆஃப் லெட்டரில் பார்ட் 4 பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஏ ஆர் சவுண்டு, அடுத்தது ஏ சவுண்ட் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம இ சவுண்ட் பார்க்க போகிறோம். ஈனா ஐக்கு வந்து இ சவுண்ட். இப்போ என்னன்னு பார்க்கலாமா? கான்சனன்ஸ் அண்ட் வவல்ஸோட சேர்ந்து என்ன வருதுங்கிறத இப்போ பார்க்கலாம். ப இ பி, இக் இ கி, இட் இ டி, இஃப் இ ஃபி, இக் இ கி, ich, I, he, ij, I, ji, ik, I, ki, il, I, li, I, mi, in, I, ni, ip, I, pi, ir, I, ri, is, I, she, it, I, t, u, I, v, u, I, v, e, e, ich, e, chi, ish, e, she, it, e, தி. ரெண்டு எழுத்து வரும்போது சிஹெச்னா இச்சுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? எஸ்ஹெச் இஷ், டிஹெச்னா இத். அப்போ இத்து வந்து இத்தோட ஈ சேரும்போது தி. இப்போ பார்க்கலாம் வேர்ட்ஸில் எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். பி இக் பிக், பி இல் பில், பி இட் பிட், பி இன் பின், பி இட் பிட், டி இம் டிம், டி இப் டிப், டி இக் டிக், டி இன் டின், டி இக் டிக், ஃபி இல் ஃபில், ஃபி இக் ஃபிக், ஃபி இன் ஃபின், ஃபி இஷ் ஃபிஷ், ஃபி இட் ஃபிட், ஹி இல் ஹில், ஹி இப் ஹிப், ஹி இட் ஹிட், ஹி இம் ஹிம், லி இப் லிப், லி இட் லிட், லி இட் லிட், லி இக் லிக், நீ இப் நிப், நீ இல் நில், நீ இப் நிப், நீ இக் நிக், பி இக் பிக், பி இல் பில், பில், பி இன் பின், பி இட் பிட், சி இன் சின், சி இப் சிப், சி இம் சிம், சி இட் சிட், சி இக் சிக், டி இப் டிப், டி இட் டிட், டி இக் இக் டிக், டி இல் டில், டி இன் டின், மீ இட் மிட், மீ இக்ஸ் மிக்ஸ், மீ இஸ் மிஸ், வி இல் வில், வி இன் வின். இப்போ இங்கே என்ன வருது? பீனா ப, ஐக்கு என்ன சொல்லியிருக்கோம்? இ. பி, பியில் என்னென்ன வேர்ட்ஸ் வருதுங்கிறத பார்க்கலாமா? பின், பிக், பிட், பில். இப்போ இட் இ டி, டின், டிட், டிட், டிப், டிக். பாருங்க, இஃப் இ ஃபி, ஃபில், ஃபிக், ஃபிட், ஃபின், இஹ் இ ஹி, ஹில், ஹிட், ஹிஸ், ஹிப், இல் இ லி, லிப், லிக், லிட், லிட், இட் இ டி, டிட், டிப், டின், டில், இப் இ பி, பில், பின், பிட், பிக்,
is e she. Sim, sin, sit, ship. Thank you.